ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து டஸ்க்யூ எக்ஸ் ப்ளஸ் லிக்யூட் expectorant. இது வந்து 100 ml கிடைக்கும். டெர்பியூட்டலைன் சல்ஃபேட் அம்ராக்சோல் ஹைட்ரோக்ளோரைட் அண்ட் குவாய்பென்சின் இப்படிங்கிறத மெடிசன் வந்து இதில் ஆட் பண்ணியிருக்காங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது டெர்பியூட்டலைன் சல்ஃபேட். இது என்ன பண்ணோம்னா, இது வந்து வீசிங் அப்படிங்கிறத இது வீசிங் ப்ராப்ளம் உள்ளவங்களுக்கு அது மூலமாக வரக்கூடிய இழப்பு இருக்கு இல்லையா, அந்த இழப்பை வந்து சரிப்படுத்தும், அதே மாதிரியா குறைக்கவும் செய்யும். இது வந்து வராமல் தடுக்கவும் செய்யும், அந்த இழப்பு வராமல் தடுக்கவும் செய்யும். இதை அதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் வந்து மூச்சு விடுறதுக்கு நல்லா ஃப்ரீயாக இருக்கும். நெஞ்சில் டைட்டாக இருக்கும், சில பேருக்கு ஜஸ்ட் டைட்டனிங்காக இருக்கும். அது வந்து ஆஸ்துமா பேஷண்ட்டுக்கு வந்து சில பேருக்கு டைட்டாக இருக்கும், நெஞ்சு கனமாக இருக்கும். அவங்களுக்கு இது கொடுக்கலாம், நல்லா லேசாக்கி வைக்கும். அதேமாதிரி நெஞ்சில் உள்ள சளி இருக்கும், நாள்பட்ட நெஞ்சு சளி இருக்கும், ரொம்ப நாளாகவே நெஞ்சு சளி சொல்லுவாங்க. அவங்களுக்கும் இது கொடுத்தாலும் இது வந்து குறைக்கும், சரிப்படுத்தும். இது வந்து நல்லா ரிலாக்ஸேஷன் ஆக்கி என்ன செய்யணும்னா, நல்லா மூச்சை வந்து ஃப்ரீயாக விடும். நல்லா அந்த மாதிரியான ஒரு இந்த டெர்பியூட்டலின் வந்து இந்த வேலை செய்யும். அடுத்து பார்க்கும்போது அம்ராக்சோல் ஹைட்ரோக்ளோரைடு வந்து சளியை வந்து ரொம்ப திக்காக இருக்கக்கூடிய சளி இருக்குது இல்லையா, நல்லா டைட்டாக இருக்கும் சளி வந்து, அதை வந்து லேசாக தண்ணி மாதிரி ஆக்கி வெளியில் தள்ள பார்க்கும். அந்த மாதிரியான வேலையை அம்ராக்சோல் ஹைட்ரோக்ளோரைடு செய்யும். நல்ல ஒரு ப்ரீத்தாக டீப்பாக விடுறதுக்கும், நல்ல ரிலாக்ஸேஷனாக ஃப்ரீயாகவும் இந்த சளியை வந்து லேசாக்கி இது பண்ணும். அடுத்து வந்து குவாய்பென்சின் அப்படிங்கிற ஒரு கெமிக்கல் மெடிசன் ஆட் பண்ணிருக்காங்க. இது என்ன பண்ணும்னா, நல்ல கோல்டு, இந்த டீகன்ஜெஷன் அந்த மாதிரி ப்ராப்ளம் வந்து லேசாகும். காஃபும் வந்து இருந்தாலும் குணப்படுத்திடும். இந்த ஸ்மோக்கிங் மூலமாக நாள்பட்டு ஸ்மோக் பண்ணியிருப்பாங்க, அவங்களுக்கு வந்து ப்ராப்ளம் இருக்கும், இந்த இருமல் ப்ராப்ளம் இருக்கும், அந்த மாதிரியாகவும் சரிப்படுத்தும். ஆமாம், இது வந்து சுகர் ஃப்ரீ வந்து இதில் இருக்குது. அதனால் டயபெட்டிக் பேஷண்ட்டும் வந்து இதில் யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் வந்து இதோடைய டோசேஜ்னு பார்த்தீங்கன்னா 5 ml to 10 ml யூஸ் பண்ணிக்கலாம் அடல்ட்டு வந்து. இது வந்து அதிகமாக இருந்தால் 2 times எடுத்துக்கலாம், லைட்டாக இருந்துச்சுன்னா ஒரு வேலைக்கு எடுத்துக்கலாம். அப்புறம் வந்து ஷேக் வெல் பிஃபோர் யூஸ்ன்னு போட்டிருப்பாங்க. இது வந்து நல்லா ஷேக் நல்லா பண்ணி குளிக்கிட்டு தான் நீங்கள் யூஸ் பண்ணிக்கணும். இதோடைய ப்ரைஸு எல்லாமே பார்த்துட்டு எக்ஸ்பைரி டேட் பார்த்து வாங்கிக்கோங்க. இந்த கம்பெனி வந்து ப்ளூ கிராஸ் லேபரட்டரிஸில் இந்த மருந்து டஸ்க்யூ நல்ல ஒரு கம்பெனியாகவும் இருக்குது. இது வேறு கம்பெனி இருக்குது. இந்த மருந்தை பார்த்துக்கங்க. இது உங்கள் மாதிரி பிரச்சனை அந்த மாதிரி இருந்தால் இது பார்த்து நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. நல்லா உங்களுக்கு இருமலுக்கு சளிக்கு நல்லாயிருக்கும். சளி இல்லாதவங்களுக்கு இது வேணாம், சளி உள்ளவங்களுக்கு மட்டும் இதை பயன்படுத்திக்கங்க. டாக்டர்கிட்டையும் கன்சல்ட் பண்ணிக்கோங்க. என்ன பிரச்சனை இருந்தாலும் சரி, அவங்கள்ட்ட ஒரு கன்சல்ட் பண்ணிட்டு வாங்குறதுனா நல்லது, சிறந்ததும் கூட. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ.